எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம சளி, இரும்பல், காய்ச்சல் இது எல்லாமே வீட்டில் இருந்தே குணப்படுத்துறது எப்படின்னு பார்க்கலாம். நம்மளுக்கு தேவைப்படுறது இந்த கற்பூரவல்லி செடியோட இலை தான். இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி. நிறைய பேர் வீட்டில் இருக்கும், பட் ஆனால் யூசஸ் என்னன்னே நம்மளுக்கு தெரியாமலே வளர்த்துட்ருப்போம். இது எந்த நர்சரியில் போனாலும் ரொம்ப சீப்பாக ஒரு 10 to 20 ருபீஸ்க்கே கிடச்சிரும். இது நம்ம சீடில் இருந்து தான் வச்சு வளர்க்கணும்னு கிடையாது. இந்த ஸ்டெம்மை நம்ம மண்ணில் நட்டு வச்சாலே இது நல்லா வளர்ந்துடும். இது எங்கள் வீட்டில் நான் வச்ச ஒரு கற்பூரவல்லி செடி. இது பாருங்கள், காம்புலேருந்து தான் நட்டினது, பட் ஆனால் இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு 4 இலையை பறித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வாட்டர் ஆட் பண்ணுங்க. ஒரு டம்ளர் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணி இது நல்லா காய்ச்சுங்க. அதோட கலரே சேஞ்ச் ஆகிடும். அந்த லீவ்ஸ் ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக ஆகிடும். அந்த ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா அதை பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலராக இருக்கும் அந்த வாட்டர். இப்போ பாருங்கள், அந்த வாட்டரே நம்மளுக்கு ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஷேடாக இருக்குது. இது கஷாயமாக டெய்லி குடித்தா ரொம்ப நல்லது. இந்த கஷாயத்தை விரும்பாதவங்க என்ன செய்யலான்னா, 4-5 கற்பூரவல்லி இலையை பறிச்சுட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த குட்டியாக அந்த அம்மியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது நான் ஆட் பண்ணுறவங்களுக்கு திரும்பி காட்டுறேன். அரைச்சி இதை ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் நம்ம பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா இதிலேருந்து நம்ம சாறு தான் எடுக்க போகிறோம். இப்போது நான் உங்களுக்கு இந்த சாறு காட்டுறேன். பேசிக்காக இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டாலே போதும். இதிலேருந்து சாறு பிழிஞ்சு இதை குடிக்கிறவங்களும் டைரெக்டாக குடிக்கலாம். ஆனால் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, ஏன்னா இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அந்த மின்ட் ஃப்ளேவருங்கிறது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கொஞ்சோண்டு தேன் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது சாறு, அதுக்கப்புறம் கஷாயம், அதுக்கப்புறம் இலை, இந்த செடியோட இலை, இது எல்லாமே ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி தான். அந்த காம்பை நான் திரும்பி நட்டு வைக்கிறேன். இதுலேருந்து ஒரு 2 வீக்ஸில் எனக்கு நல்ல ஒரு பிளான்ட் புஷ்ஷியாக வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கஷாயமோ இந்த சாரோ இது நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற கொரோனா டைமில் நம்மளுக்கு சின்னதாக காய்ச்சல், கோல்டு எது வந்தாலுமே பயந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறோம். அது இல்லாமல் ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் காட்டும். ஒரு நாள் குடிச்சிட்டு உங்களுக்கு ரிலீஃப் ஆகலைன்னா அதை விட்டுடாதீங்க. 3 நாள் கண்டினியூஸாக பண்ணுங்கள், உங்களுக்கே ரிலீஃப் தெரியும். அது மட்டுமே இல்லை, செயின் ஸ்மோக்கர்ஸு இவங்கெல்லாம் இந்த கொரோனா டைமில் அந்த லங்ஸில் இருக்கிற டாக்ஸின்ஸ்னால ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. செயின் ஸ்மோக்கர்ஸ் ஸ்மோக் பண்ணுறதை நிறுத்திட்டு இந்த மாதிரி இந்த கஷாயத்தை குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் எவ்வளோ வேணாலும் ரொம்ப ஈஸியாக இது வெளியில் புஷ் பண்ணிடும். அது மட்டுமே இல்லை, நிறைய லேடிஸ் மூட்டு வலி, ஆர்த்தரைட்டிஸ்லேருந்து சஃபர் ஆகுறாங்க. அதுக்கு நிறைய மெடிசின்ஸ் எடுத்தாலும் ஒரு ரிசல்ட்டும் வராது. இந்த மாதிரி இலையை நீங்கள் இந்த கஷாயம் இதெல்லாமே தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கால் வலி, மூட்டு வலி, அதோட வீக்கம் எல்லாமே கம்மியாகும். ஏன்னா இந்த இலைக்கு நேச்சுரல் அனால்ஜெசிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அனால்ஜெசிக் ப்ராப்பர்ட்டிஸ்னால் நம்மளுக்கு மயக்கம், இப்போ டேப்லெட்டெல்லாம் எடுத்தால் நம்மளுக்கு மயக்கம் வரும் இல்லையா, அதெல்லாமே இல்லாமலே இதில் அந்த நேச்சுரலாக அந்த பெயின் ரிலீஃப் பண்ணுற டெண்டன்சி இந்த இலைக்கு இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக உங்கள் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இது மட்டும் இல்லாமல் dandruff ப்ராப்ளம்ஸ்லேருந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு க்யூர் உங்களுக்கு கொடுக்கும். கற்பூரவல்லி எண்ணெயும் கோகோனட் ஆயிலும் நீங்கள் சேர்த்து லைட்டாக ஹீட் பண்ணி ஸ்கேல்ப்புக்கும் ஹேருக்கும் போட்டுட்டு வந்தீங்கன்னா க்ரே ஹேர், வெள்ளை முடிங்கிறது இல்லைனா dandruffங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். பட் ஆனால் இது நீங்கள் தொடர்ந்து ஒரு 4 to 5 months பண்ணால் உங்களுக்கு டெஃபினட்டாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இப்போது எங்கே பார்த்தாலும் ஒரே நெகட்டிவ் நியூஸாக தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி சின்ன பாசிட்டிவ் நியூஸ் நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பயம்தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்